கேம்பியா நாட்டில் 66 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்திற்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட இருமல் மருந்து காரணமாக இருக்கலாம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அவசர விசாரணை மேற்கொண்டு வருவதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் கூறியுள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த மெய்டன் பார்மாசிட்டிகல்ஸ் என்ற நிறுவனம் தயாரித்து ஏற்றுமதி செய்த இருமல் மற்றும் சளிக்கான மருந்தை உட்கொண்டதில் மேற்கு ஆப்பிரிக்க நாடான கேம்பியாவில் 66 குழந்தைகள் உயிரிழந்ததாக உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. அந்த மருந்தில் டை எத்திலின் கிளைகால் மற்றும் எத்திலின் கிளைகால் ஆகியவை அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டிருப்பது மரணத்திற்கு காரணமாக இருக்கலாம் என எச்சரித்துள்ளது.